ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிக்கன் மஞ்சூரியன் ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு முதல்ல பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடைச்சி ஊற்றிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை மேரினேட் பண்ணி அதை ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இதுக்கு ஒரு முட்டை உடைச்சி ஊற்றிருக்கேன். இது கூட தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோத்தையும் இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க போன்லெஸ் சிக்கன் பீசஸை இதோட சேர்த்து ஆட் பண்ணி நல்லா மேரினேட் பண்ணிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இங்கே தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம இப்போது கிரேவியில் ஆட் பண்ணுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் தண்ணியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா நம்ம கிரேவி ரெடி ஆகும்போது நம்ம இதை ஆட் பண்ணால் கிரேவி நல்லா திக்காக வரும். அடுத்து நம்ம இப்போது சிக்கனை ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப டைம்லாம் ஆகாது. ஈஸியாக எல்லாமே குயிக்காக ரெடி ஆகிடும். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா குக் ஆகிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். நான் ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேம்லேயே தான் அதை ஃப்ரை பண்ணேன். இப்போது அடுத்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நான் இதில் ஒரு 3 பல் பூண்டு, அதுக்கப்புறம் 1 இன்ச் இஞ்சி இவ்வளவும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். இது லைட்டாக வதங்கினதும் நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் குக் பண்ணுறது எல்லாமே நான் ஹை ஃப்ளேமில் குக் பண்ணுறேன். ஏன்னா எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆகணும். ஒரு 2 மினிட்ஸ் வதக்குனா போதும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகம் ஆட் பண்ணிடலாம். இதுவும் லைட்டாக வதங்கினதும் நம்ம அடுத்து சாஸ் எல்லாம் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம்.
அடுத்து சில்லி சாஸ் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் சோயா சாஸ். அவ்வளோதான். இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாஸ்லேயே வந்து சால்ட் இருக்கும், ஸோ அதனால் நீங்கள் ஆட் பண்ணால் பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நான் அந்த கார்ன்ஃப்ளவரும் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்சரை இதில் ஆட் பண்ணிடலாம். நமக்கு கிரேவிக்கு ஏற்ற மாதிரி இல்லை தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ லைட்டாக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கனை ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ண அப்புறம் ஒரு நிமிஷம் குக் ஆனால் போதும். நான் லைட்டாக பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன் மேலே. அவ்வளோதான், சிக்கன் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.